ஹாய் கைஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா போலார் பேரட் ப்ரீடிங் டேங்க் செட்டப் எப்படி பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைஸ் எப்படி கேர் பண்ணுறது, அதுக்கான ஃபீடு ஃபுல்லாக நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு இருந்த அனுபவத்தை நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எப்படி ப்ரீடிங்லாம் டேங்க் செட் பண்ணேன்னு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு மேலே நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் ஒரு 4 பேர் போலார் பேரட் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் சின்ன சைஸ் தான் வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் மட்டும் ப்ரீடிங் செட் ஆகிடுச்சு. ஸோ நான் ப்ரீடிங் எப்படி செட் ஆகிடுச்சு ஐடென்டிஃபை பண்ண பார்த்தீங்கன்னா, அதில் 2 மீன் மட்டும் அந்த டேங்க் அந்த பானை வச்சுருப்பேன். ஸோ பானைக்குள்ளே சும்மா ஒரு செட்டப்புக்காக வச்சேன். அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஏதோ ப்ளே தான் பண்ணுறது விளையாடிட்டுருக்குன்னு நினச்சி பார்த்தா மற்ற மீனெல்லாம் ரொம்ப அட்டாக் பண்ணி ஒரு மீனை சாக அடிச்சிருச்சு. ஸோ அந்த பானைக்கிட்ட எந்த மீன் வந்தாலும் அதை கடிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிம்பிள் இது தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அந்த பானைக்கிட்ட மீனுங்க வந்தாலே அது ரொம்ப அட்டாக் பண்ணாமல் பானையை சேஃபாக வச்சுக்கும். ஏன்னா அது ப்ரீடிங் எக்லே பண்ணுறதுக்காக அது சேஃபாக வச்சுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ போலார் பேரட் ப்ரீடிங் செட் ஆகிடுச்சின்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு 8 மீன் வச்சுருக்கீங்கன்னா அதில் 2 மீன் மட்டும் என்ன பண்ணணும், மற்ற மீன் எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். செகண்ட் மெத்தட் என்ன பண்ணால், நீங்கள் ஏதாவது பானை ஏதாவது ஒரு ஐடின் ஸ்பேஸ் வச்சிங்கன்னா அந்த ஸ்பேஸை அந்த 2 மீன் மட்டும் யூஸ் பண்ணிக்கும். மற்ற மீனை கிட்டே வர விடாது. ஏன்னா அது எக்லே பண்ணணும்ல. ஸோ அதால் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கம்யூனிட்டி டேங்க்கில் வைக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், தனியாக அதுக்கு ஒரு டேங்க் செட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஃபீட் டேங்க்கில் அதே பானையை நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா ஸோ ஃபீமேல் எக்லே பண்ணி ஒரு 3-4 நாளாலே எக் ஹேட்ச் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று, மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது நீங்கள் எனக்கு கேட்கலாம். மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. மேல் பார்த்திங்கன்னா ஃபீமேலை விட பெருசாக இருக்கும். ஃபீமேல் ஸ்டமக்கில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ அந்த ஆரஞ்சு கலர்ன்றது அதுதான் எக்கு. ஸோ அதில் அந்த கலர் இருந்தால் தான் எக்லே பண்ண போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடல்ட் சைஸ் ஆகிடுச்சா சொல்லி அதை வச்சு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ப்ரீடிங் செட்டப்புக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஃபீட் டேங்க் செட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஸ்பாஞ்ச் ஃபில்டரு, லைட்டு, அதுக்கப்புறம் ஒரு பானை. ஸோ நீங்கள் க்ளே பிளேட் கூட கேட்கலாம். க்ளே பிளேட்டில் பார்த்தீங்கன்னா எக்கு லே பண்ணிடுச்சுன்னா அது குட்டி வர கஷ்டப்படும். இந்தமாரி பானை வச்சிங்கன்னா எக்கை மேலே லே பண்ணிடுச்சுன்னா அது குட்டிங்க கீழே விழுறதுக்கு ஈஸியாக இருக்கும் முட்டையிலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பாஞ்ச் ஃபில்டர் எதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பவர் ஃபில்டர் போட்டிங்கன்னா ஸ்பாஞ்ச் ஃபில்டர்லேருந்து இருந்தால் ஃபிஷ்ஷுக்கு சேஃபாக இருக்கும். பவர் ஃபில்டர் என்ன பண்ணோன்னா அந்த எக்கெல்லாம் அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு எடுத்துரும். பை சான்ஸ் குட்டிங்கெல்லாம் ஹேட்ச் ஆகிடுச்சுன்னா ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டரே அது குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாஞ்ச் ஃபில்டர் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைட் எதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது பை சான்ஸ் ஃபீமேல் எக்லே பண்ணும் போது சில முட்டைங்க பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸுக்கும் பரவிடும். ஸோ முன்னாடியே நம்ம லைட்டு வச்சு பார்த்தோன்னா கிளியராக தெரியும். அந்த ஃபங்கஸ் ஆன எக் மட்டும் நல்லா டார்க் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதுலேயே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குட்டியில் ஹேட்சாக வெளியே வந்த பிறகு பேரண்ட் ஃபிஷ்ஷை செப்பரேட் பண்ணலாமா கேட்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ளோரெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி ஹேட்ச் ஆன பிறகு நம்ம செப்பரேட் பண்ணிவிடுவோம். ஸோ போலார் பேரட் அப்படி பண்ண தேவையில்லை. போலார் பேரட் பொறுத்த வரைக்கும் அது குட்டியை பார்த்திங்கன்னா நல்லா கேரிங்காக பார்த்துக்குது. இப்போ ஒரு கோழி ஒரு கோழி குஞ்சு எப்படி கேரிங்காக பார்க்குதோ அந்த அளவுக்கு பார்க்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. என்கிட்ட இந்த போலார் பேரட் ஃப்ரைஸை பார்த்திங்கன்னா ஒன்று கூட அது சாப்பிடவே இல்லை. இப்போ வரைக்கும் ஒரு 3 மந்த் ஆகிடுச்சு. அந்த பேரண்ட்ஸ் கூடயே தான் நான் ஃப்ரைஸ் எல்லாம் விட்டுருக்கேன். எந்தவித டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. அது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் செப்பரேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பேரண்ட் ஃபிஷ் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரைஸை நல்லா கேர் பண்ணுறது பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் பேரண்ட் ஃபிஷ்ஷை ஃப்ரைஸ் கூட வைக்கிறதுனால எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ நெக்ஸ்ட்டு எக்லே எப்போ பண்ணணும், ஃபீமேல் ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ்க்கு எக்லே பண்ணாது. ஸோ நீங்கள் குட்டியை கூடயே வச்சுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 2 மந்த் ஆகிடுச்சு அது எக்லேவே பண்ணலை. நம்ம செப்பரேட் பண்ணால் மட்டும்தான் அது எக்லே பண்ணோம். ஏன்னா குட்டிங்க இருக்கும்போது அது எக்லே பண்ணாது. ஏன்னா அது அந்த குட்டியை கேர் பண்ண தான் பார்க்கும். ஸோ திரும்பி எக்லே பண்ணி எதாவது ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லி அது எக்லே பண்ணவே பண்ணாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு 2 மந்த் 3 மந்த் ஆகிடுச்சு. இது வரைக்கும் எக்லே பண்ணலை. செப்பரேட் பண்ண பிறகு தான் எக்லே பண்ணிச்சு. ஒரு வாட்டி மட்டும் டேங்க்லேயே எக்லே பண்ணிடுச்சு. ஃப்ரைஸ்லாம் வளர்ந்துருச்சுல, அந்த ஃப்ரைஸே போய் எல்லா எக்கையும் சாப்பிட்டுருச்சு. நான் பார்த்த வரைக்கும் டேங்க்கில் எக்லே பண்ணிச்சு குட்டிங்க இருக்கும் போதே. அந்த ஃப்ரைஸ்லாம் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவ் பண்ணவே இல்லை பேரண்ட் ஃபிஷ்ஷு. இதே வேறு ஏதாவது ஃபிஷ் இருந்துச்சுன்னா அதில் அக்ரெசிவ் பண்ணி அதை சாகே அடிச்சிடும். ஸோ ஃப்ரைஸ் தான் சாப்பிட்டுச்சு சொல்லி அது எந்த வித டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, ஃப்ரீயாக விட்டுருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம குட்டிங்களுக்கு என்னென்ன ஃபீட் கொடுக்கலாம்.
ஸோ இப்போ பிறந்து ஒரு 7 நாளைக்கு நம்ம குட்டிக்கு வந்து ஃபீட் கொடுக்க தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா அது வயிற்றில் வந்து அந்த மஞ்சக்கரு இருக்கிறதுனால அதுவே அதுக்கு வந்து ஃபுட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கம்பல்சரி வந்து ஆர்டிமியா கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் ஆர்டிமியா கொடுத்தா தான் ஃப்ரைஸோட க்ரோத் ரொம்ப அதிகமாக இருக்கும். லைவ் ஆர்டிமியா கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து டீகாப் ஆர்டிமியான்னு ஒன்று இருக்குது. அது ஒரு நாளைக்கு 2 தடவை போட்டிங்கன்னா சூப்பராக நல்லா க்ரோத் ஆகும் ஃப்ரைஸ்லாம். ஸோ ஃப்ரைஸ்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுதோ அந்தளவுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபுட்டு எதுவுமே போடலைன்னா சின்ன குட்டியாக இருக்கும்போது அது இறந்து போயிடும். ஸோ இன்னொரு மெயினான விஷயம், நீங்கள் ப்ரீடிங் செட்டப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் ஃபுட்டு மெயின்டைன் பண்ண முடியும்னா ஃப்ரைஸுக்கு அப்போ ப்ரீடிங் பண்ணுங்கள். ஸோ சும்மா ஒரு டைம் பாஸுக்கு ப்ரீட் பண்ணி ஃப்ரைஸ் எல்லாம் சாகடிச்சிடாதீங்க. ஸோ உங்கள்கிட்ட ஆர்டிமியா இருக்குது, நம்மளால் ஃபுட்டு கொடுக்க முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ரீட் பண்ணலாம். இப்போ வந்து டீகாப் ஆர்டிமியா எப்படி நம்ம ஃப்ரைஸுக்கெலாம் கொடுக்குது சொல்லி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்குது ப்ரீமியம் டீகாப் ஆர்டிமியா. இது பார்த்திங்கன்னா நான் 390 rupees வாங்கினேன் அக்வா ஸ்டாரில். ஸோ இதை விட நார்மல் டீகாப் ஆர்டிமியா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீமியமுக்கும் நார்மலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா, நார்மல் டீகாப் ஆர்டிமியாவில் பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடு அப்படியே இருக்கும். அது தண்ணியில் போட்டு நம்ம கலக்கி ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கணும். இதுவே நீங்கள் ப்ரீமியம் டீகாப் ஆர்டிமியா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து டேங்க்கில் போட்டுடலாம் ஃபுட்டு மாதிரி. ஏன்னா அதோட முட்டையோட ஓடு எடுத்துகிட்டு மஞ்சக்கரு மட்டும்தான் இருக்கும். ஸோ இது கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் வந்தால் நார்மல் டீகாப் ஆர்டிமியாவை கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லைவ் ஆர்டிமியா ஆச் பண்ண தெரியும்னா அந்த மாதிரி ஃபுட்டு கூட நம்ம கொடுக்கலாம். இந்த டீகாப் ஆர்டிமியா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் போடணும் டேங்க்கில். ஸோ நம்மக்கிட்ட எத்தனை ஃப்ரைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. ஸோ கொஞ்சமாக போட்டாலே போதும், அது டேங்க்கில் நிறைய தெரியும். இப்போ கலக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோவா தெரியாது. டேங்க்கில் ஊற்றும் போது தான் பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டிமியா வர மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா என்ன ஆகும் பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிமியாலாம் வந்து டேங்க்கு அடியில் போய் ஸ்டோர் ஆகிடுச்சுன்னா ஃபிஷ்ஷுங்க சாப்பிடாம விட்டுருச்சுன்னா அது ஃபங்கஸாக ஃபார்ம் ஆகி குட்டிங்களுக்கு ப்ராப்ளம் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எத்தனை ஃப்ரைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டிமியாவுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 days ஆர்டிமியா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குட்டியெல்லாம் வளர்ந்த பிறகு நைஸ் வார்முக்கு சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஏன்னா லைவ் வார்ம்ஸ் கொடுக்கும்போது தான் ஃபிஷ்ஷினோட க்ரோத் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆர்டிமியா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நைஸ் வார்ம்ஸு அதுக்கப்புறம் பிளட் வார்ம்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைஸ்லாம் க்ரோத் ஆன பிறகு பேரண்ட்ஸ் வந்து கூடிய வச்சுக்கலாமா நீங்கள் கேட்கலாம். ஸோ என்கிட்ட இருக்க போலார் பேரட் பார்த்திங்கன்னா ஃப்ரைஸை வந்து நல்லா கேர் பண்ணுது, அந்தளவுக்கு அக்ரெசிவ் இல்லை. எல்லா ஃபிஷ்ஷும் இந்த மாதிரி இருக்குமா தெரியல. நான் ஒரு 2 month வரைக்கும் நான் பேரண்ட் கூடிய தான் வச்சுருக்கேன். இப்போ கூட நான் வச்சுருக்கேன். 3 month மேலே ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அது ஃப்ரைஸ் க்ரோத்தாக வந்து பேரண்ட் ஃபிஷ் வந்து அந்த ஃப்ரைஸை பார்த்து பயப்பட ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டர் கீழே போய் ஒளிஞ்சிக்குது, பானை கிட்ட போய் ஒளிஞ்சிக்குது. ஃப்ரைஸை பார்த்து ரொம்ப பயப்படுது. ஏன்னா அது கிட்டத்தட்ட 50 குட்டிங்க ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால பேரண்ட் ஃபிஷ் ரொம்ப பயப்படுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் எடுக்கணும்னு நீங்கள் செப்பரேட் பண்ணிவிடுங்க. ஒரு 2 month வரைக்கும் நல்லா சர்வே ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரண்ட் ஃபிஷ்ஷை அட்டாக் பண்ண நினச்சேன். ஆனால் பேரண்ட் ஃபிஷ்ஷை அந்த ஃப்ரைஸ் எல்லாம் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து அந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டர் கிட்ட போய் ஒளிஞ்சிக்குது, பானை கிட்ட ஒளிஞ்சிக்குது, ஃபுட்டு எடுக்க மாட்டுது. அதுக்கப்புறம் அந்த நீங்கள் அதிலே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபிஷ்ஷு இறக்கக்கூட சான்ஸ் இருக்குது. ஒரு 2 month 1.5 month வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செப்பரேட் பண்ணிக்கோங்க. பை சான்ஸ் ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா பெருசாகிட்டு நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் அந்த பேரண்ட்ஸ் கூட வச்சுருந்தீங்கன்னா செகண்ட் பேட்சுக்கு எக்லே பண்ணும் போது பேரண்ட் ஃபிஷ் ரொம்ப அக்ரெசிவாக ஆகிடும். இப்போ வந்து ரொம்ப பயந்து போய் உட்காருது. அதுக்கப்புறம் அது எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிடலாம். குட்டிங்களை சாகடிக்க கூட சான்ஸ் இருக்குது. ஒரு 2 monthக்குள்ளே நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. செப்பரேட் டேங்க் கொடுத்துருங்க. எங்கிட்ட இருக்கிற குட்டிங்களுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபுட்டு மெயின்டைன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபுட்டு மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டியாச்சும் ஃபீட் கொடுங்க. ஏன்னா மற்ற குட்டிங்களை அடித்து அதே சாப்பிட்ருது. எங்கிட்ட இருக்க போலார் நிறைய மீனுக்கு கண்ணுலாம் போயிருக்கு. ஏன்னா அந்த போலார் பேட்டு ஃப்ரைஸே ரொம்ப அடித்து சாப்பிட்டுட்டு ஃபுட்டு போடாதனால அந்த மாதிரி ஆகிடுது. ஒரு நாள் போடாமல் இருந்தால் அதுக்கே பார்த்திங்கன்னா 4-5 போலார் பேரட்டு இறந்துருச்சு குட்டிங்க. அதுங்களே அடித்து சாப்பிட்டுருச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டு நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். ஓரளவுக்கு க்ரோத் ஆகிற வரைக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிற போலார் பேரட் ஃப்ரைஸை காட்டுறேன். பார்த்திங்கன்னா இது ஆல்மோஸ்ட் 3 month கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதோட க்ரோத் பார்த்திங்கன்னா பேரண்ட் ஃபிஷ்ஷோட ஆஃப் சைஸ் வந்துச்சு. ஆனால் பேரண்ட் ஃபிஷ் உள்ளே தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு அது எத்தனை நாள் அக்ரெசிவ் ஆகாமல் இருக்குன்னு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் செப்பரேட் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஃபீமேல் பார்த்திங்கன்னா எக் லோட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம செப்பரேட் பண்ணால் இன்னொரு பேட்ச் கூட எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் கிட்ட ஃபுட்டு மட்டும் இருந்துச்சுன்னா ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஆர்டிமியா முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க 1 week முன்னாடியே. சும்மா நம்ம ப்ரீடிங் செட் பண்ணலாம் அப்படி சொல்லி பண்ணிங்கன்னா குட்டியை சாகடிச்சிடாதீங்க. ஸோ உங்கள் கையில் ஃபுட்டு இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, பாய்.